ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு ஹரியாஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன வரைய போகிறோங்கிறத நீங்கள் தமிழில் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஆமாங்க, ஆல்ரெடி வரைஞ்ச எலிஃபண்ட் வீடியோ தான். ஸோ அதனுடைய கண்டினியூட்டி 2வது பார்ட், அதாவது ஷேடிங் பார்ட் 2, இதை நம்ம இந்த சேனல் வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். அதாவது எலிஃபண்ட் ஃபஸ்ட்டு ஃபேஸ் நம்ம கொடுத்தாச்சு பார்த்திங்களா. திரும்ப அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனுடைய தும்பிக்கை, கொம்பு, ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பென்சில் ஷேடிங் பண்ண போகிறோங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இதே போல் வரைஞ்சி பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வரைஞ்ச பிக்சரை என்னுடைய மெயில் ஐடி அதில் போட்டிருப்பேன். ஆக்சுவலாக யூடியூப் சேனலில் மெயில் ஐடி கான்டாக்ட் டீட்டெயிலில் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் வேணால் எனக்கு மெயில் பண்ணி எப்படி இருக்குங்கிறத டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5B பென்சில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு 2B பென்சிலை வச்சு ஃபுல்லாக ஷேடிங், அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஏன்னா இது எதுக்கு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறங்கிறத ஃபஸ்ட்டு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். திரும்பவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது நம்ம ஃபுல்லாக ஒரே 2B பென்சிலை யூஸ் பண்ணி அதுக்கு மேலே 5B பென்சில் யூஸ் பண்ணி என்ன ஆகும், அதுக்கு மேலே கையை வச்சு நம்ம பண்ணுறதுனால அது ஷேடிங் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஃபினிஷ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே கை போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே பண்ணுறோம். அதாவது ஒரு 3 பார்ட்டு 4 பார்ட்டாக பிரிச்சுக்கணும். நம்ம கட் பண்ணியில் பிரிச்சுக்கிட்டு பண்ணோம்னாலே நம்ம கை திரும்ப மேலே போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு வாலில் வரையிறோம்னா பிரச்சனை இல்லை, நம்ம கை கொஞ்சம் செவுத்தில் படாமல் அமைஞ்சிடலாம். இது நம்ம கிராவிட்டி வெயிட் கீழே இழுக்கும். அதனால் என்ன ஆகும், கை எப்படினாலும் கீழே. இப்போ இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணையில் படாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பென்சில் யூஸ் பண்ணையில் கண்டிப்பாக கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூக்கி பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராவிட்டி வெயிட்டில் கீழே இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம இப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பிளெண்டிங் ப்ரஷ் யூஸ் பண்ணக்கப்புறம் திரும்ப 0.5 மெக்கானிக்கல் பென்சில், 0.5 8B பென்சிலில் யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப பொடிசாக இருக்கும். அதாவது அதனுடைய எழுதுகிற பகுதி, அந்த பல்பம் இருக்குது பார்த்திங்களா, அது 0.5 திக்னஸில், அதாவது 1 mm. நீங்கள் ஸ்கேலில் பாருங்கள் 1 mm எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதுலேயும் ஆஃப் தான் இதில் இருக்கும். அதனால் இது ரொம்ப நுணுக்கமாக வரைகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனுடைய காது பகுதியெல்லாம் நம்ம இந்த பென்சிலை வச்சு நம்ம செதுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ நம்ம கீழே 2B பென்சில் யூஸ் பண்ணி ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணி, அதாவது ஷேடிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையை வச்சோம்னா என்ன ஆகும், நம்ம கை பட்டு கொஞ்சம் கலர் அங்கங்கே தெரிய ஆரம்பிச்சிடும். எங்கே அழுத்தம் கொடுக்குறோமோ அங்கே கலர் போயிடும். மற்ற இடத்துல போய் அந்த பட்டை அந்த கிராஃபைட் மெட்டீரியல் அடுத்த இடத்துல போய் உட்காரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. கீழே பேப்பர் வச்சு வரைஞ்சாலும் சரி, அது சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாதியாக வரைஞ்சிட்ருக்குறோம். ஸோ இதனுடைய நம்ம பார்த்திங்கன்னா கொம்பு பகுதிக்கு மேலே உள்ள இடங்களெல்லாம் இதை நல்லா டார்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நிறைய சுருக்கங்கள் இருக்கும். அதாவது இந்த படம் வரைகிறதுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா டோட்டல் 4 hours கிட்ட தேவைப்படுதுங்க. ஏன்னா இதை பார்த்திங்கன்னா அவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொடிசாக மெதுவாக செதுக்கணும். இந்த ஷேடிங் மட்டுமே எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2.25 மணி நேரம் ஆச்சு. எனக்கு அவுட்லைன் போட்டு அப்புறம் அதில் கொஞ்சம் 2B பென்சில் யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மட்டும் கணக்கு போட்டோம்னா ஒரு 45 minutes தான் ஆயிடுச்சு. அவுட்லைன் போட்டதுக்கு ஒரு 1/2 hour ஆகிருக்கும். 20 minutes ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஷேடிங் பண்ணுறதுக்கு தான் எனக்கு ரொம்ப டைம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக செதுக்கணும். நீங்கள் ட்ராயிங் வரையிறதுலேயே ரொம்ப பொறுமை கொடுத்து வரைஞ்சால் தான், இன்ட்ரெஸ்ட்டாக வரைஞ்சால் தான் அதனுடைய அவுட்புட் உங்களுக்கு ரொம்ப அக்யூரேசியாக அழகாக வரும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப பொறுமையாக வரையணும். இந்த லைன்ஸ் எல்லாமே அதனுடைய முகங்களில் நிறைய ஸ்கொயரான சுருக்கங்கள் இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போது வரைஞ்சிட்ருக்குறோம். இதை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக், கமெண்டு, சப்ஸ்கிரைபர் இதுதான் என்ன நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கடந்த இப்போ ஒரு மாதமாக பார்த்திங்கன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா 1K வியூஸ் வர போயிட்டு இருந்தேன் நம்ம சேனல் வீடியோ. இப்போ பார்த்திங்கன்னா 500க்கு போகிறதுக்கே கொஞ்சம் திணறது மாதிரி தெரியுது. என் வீடியோ பிடிக்கலையா, இல்லை வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லையாங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும்னுங்கிறத கமெண்ட் பண்ணிங்கனாலே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு நாள் உங்களுக்கு உங்கள் பேரை சொல்லி வரைஞ்சி போகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். உங்களுக்கு சிங்கம் படம் வேணும், எலிஃபண்ட்டு வரைஞ்சாச்சு. ஸோ எலிஃபண்ட்டோட சைடு வியூ வேணும். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த தும்பிக்கை பாருங்கள், அந்த இடத்துல அப்படியே பெண்டாகி அப்படியே வளைஞ்சி சுருக்கங்கள் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக தக்கமாக காமிச்சா தான் அந்த அவுட் லுக் உங்களுக்கு ரொம்ப
பட்டனாக அழகாக தெரியும். ஸோ அதனால் பாருங்கள், சில இடங்களில் கொஞ்சம் கருப்பு தெரியும். அதை வந்து அந்த இடத்துலையே பிளெண்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் நல்லா இது பண்ணிட்டீங்கனாலே இப்போ இதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக இருக்குது. ஸோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெக்கானிக்கல் பென்சில் வச்சு கொஞ்சம் பிளாக் பண்ணி விட்டுலாம். அதே போல் சில இடங்கள் அதே மாதிரி தெரியும். ஸோ அதை வந்து அப்படியே வரைஞ்சிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த பென்சிலோட ரேட் பார்த்திங்கன்னா இது சொல்ல மாட்டேன் பார்த்திங்கன்னா, அந்த பென்சிலோட ரேட் பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் தாங்க. நீங்கள் ஆர்டினரி ஸ்டேஷ்னரி கடையிலே கேட்டிங்கனாலே கிடைக்கும். 40 ருபீஸ் தான். இதனுடைய அந்த நெட் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பீஸ் இருக்கும். உங்களுக்கு அது வந்து ஒரு 30 ருபீஸ்லேயே திரும்ப கிடைக்குது. இது 40 + 30 எடுத்திங்கனாலே நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் வரை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பென்சில் அதாவது அந்த இது பேனாவுடைய அவுட் கோடு வந்து உங்களுக்கு எப்போதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நிப்பிள் மட்டும் உங்களுக்கு தேயும். ஸோ அது மட்டும் நீங்கள் 30 ருபீஸ் கொடுத்து திரும்ப வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இது எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்குது. நான் வந்து இது கேமலில் தான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் எல்லா மேக்கில் எல்லா ட்ராயிங் மெட்டீரியல் ரெடி பண்ணுறவங்களும் எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இதே போல் எல்லா இதுவும் ஸ்டேஷ்னரி கடையில் போய் கேட்டிங்கனாலே கிடைக்கும். ஃப்ளிப்கார்ட்டில் எல்லா இதுலேயும் கிடைக்குது. நீங்கள் பக்கத்தில் உள்ள கடையில் வாங்கினா ரொம்ப பார்த்து அட்ராக்டிவாக வாங்கலாம். பெரிய போகிறதுக்கு பெரிய பொருள் வாங்குறதுக்கு ஃப்ளிப்கார்ட் போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன பொருள் வந்து அவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை பக்கத்தில் உள்ள கடைகளில் வாங்கலாம். பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா அதனுடைய கால் பகுதியை வந்து ரொம்ப டார்க்காக வரையணும். ஸோ அதை தான் நான் வரைஞ்சிட்ருக்கேன். அப்புறம் அந்த தும்பிக்கை பகுதியை திரும்ப அதேமாதிரி லைன் போட ஆரம்பிச்சிருக்கிறேன். பொறுமையாக ஒவ்வொரு லைனையும் சில லைன் கொஞ்சம் போடிஸாகவும் சில லைன்கள் ரொம்ப தடிமனாகவும் பண்ணணும். அதேமாதிரி நேராக இருக்கக்கூடாது லைன்ஸ் எல்லாமே. அதனுடைய தும்பிக்கைகள் எங்கெங்கே அதாவது வளையுமோ அந்த இடம் பார்க்க வளைச்சி நம்ம பண்ணணும். சில இடங்களில் டார்க்காக, சில இடங்கள் லைட்டாக. பாருங்கள், இப்போ பாருங்கள், மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே டேப்பராக போடணும். அது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா நல்லா வராது. அது எவ்வளோ சுருங்குது விரியுதுங்கிறத அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப மைண்டில் உள்ள கற்பனையை வந்து நீங்கள் எங்கெங்கே பிளாக் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கொடுத்து பார்த்தீங்கனாலே போதும். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் கொஞ்சம் பிளாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். முதல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் லைட்டாக போடுங்க. ஏன்னா சென்டரில் கொஞ்சம் லைட்டாக போட்டதா போதும். சைடில் மட்டும் கொஞ்சம் டார்க்காக பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதுவுமே ஸ்ட்ரெயிட்டாக பண்ணக்கூடாது. வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி தான் பண்ணணும். ஒரு லைன் மேலே ஸ்டார்ட் பண்ணி மிடில் ஸ்டாப் ஆகிடணும். அப்புறம் வேறு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் பண்ணணும். பண்ணிங்கனாலே அதனுடைய சுருக்கங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துடுங்க. பாருங்கள், இந்த சைடெலாம் வரைஞ்சாச்சு. திரும்ப இப்போ என்ன பண்ண போகிறேன்னா திரும்ப 2B பென்சில் யூஸ் பண்ணுறோம். 2B பென்சில் யூஸ் பண்ணி அதனுடைய கொம்புகளை அப்படியே ஷேடிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இது ஃபுல்லாக ஷேடிங் பண்ணக்கூடாது. ஏன்னா கொம்பு ஏற்கனவே ஒயிட் கலரில் தான் இருக்கும். அங்கங்கே கிராச்சஸ் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம யானைகள் வரையும் போது என்னென்னா கொம்புகள் வந்து அங்கங்கே அடிப்படைக்கு சான்சஸ் இருக்காங்க. அது கிராச்சஸ் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப தத்ரூபமாக காமிக்கணுங்கிறதுக்காக அங்கங்கே 2B பென்சில் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அதை நல்லா ஷேடிங் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் பென்சில் 0.5 8B பென்சிலை தான் யூஸ் பண்ணி கொஞ்சம் அங்கங்கே டார்க் பண்ண ஆரம்பித்தோன்னா அதனுடைய ஒரிஜினல் லுக் கிடைக்கிது. பாருங்கள், பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ட்ராயிங்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப அழகாக வரைஞ்சிட்ருக்குறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு கீழே உள்ளதை இன்னொரு ஷேடிங் வீடியோவில் காமிக்கிறேன். அதாவது அடுத்த ஷேடிங் வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யார் ட்ராயிங் வரைய இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு ரொம்ப ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே.